அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சமயத்துல கண்டிப்பா விக்கல் ஏற்படும். விக்கல் ஏன் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த வீடியோல நாம விக்கல் என்றால் என்ன? விக்கல் எதனால ஏற்படுது? என்னென்ன காரணங்கள்னால ஒருத்தங்களுக்கு விக்கல் உண்டாகுது? விக்கல் ஏற்படும்போது வர அந்த குறிப்பிட்ட சத்தத்திற்கான காரணம் என்ன? விக்கலை கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் என்னென்ன? ஒருத்தங்களுக்கு நீண்ட நாட்கள் தொடர்ந்து விக்கல் இருந்துச்சுன்னா அதனால ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா? இது போன்ற தகவல்களை அறிவியல் பூர்வமா விவரமா தெரிஞ்சுக்கலாம். நாம சுவாசிக்க முக்கியமான ஒரு தசை உதரவிதானம். இத ஆங்கிலத்துல டயப்ரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உதரவிதானம் டோம் ஷேப்ல, அதாவது குவி மாடம் வடிவத்துல சைஸ்ல பெருசா மார்பு பகுதியையும் வயிற்று பகுதியையும் பிரிக்கக்கூடிய ஒரு தசை. நுரையீரலுக்கு கீழே ஒட்டியபடி இந்த டயப்ரம் அமைந்திருக்கும். இந்த டயப்ரம் ஒரு ரெஸ்பிரேட்டரி மசில். அதாவது நம்ம சாதாரணமா சுவாசிக்கும் போது ஒவ்வொரு முறையும் காற்றை உள்ள இழுக்கும் போது இந்த டயப்ரம் சுருங்கி கீழே இறங்கும். அப்போ நுரையீரல் பெரிதாக விரிவடையும். அதனால மூக்கின் வழியா நாம உள்ளிழுக்கக்கூடிய காற்று நுரையீரல்ல போய் நிரம்பும். இத நாம இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல மூச்சை வெளியிடும் போது இந்த டயப்ரம் விரிவடைந்து சாதாரண நிலையில வரும். அப்போ நுரையீரல்ல உள்ள காற்று தள்ளப்பட்டு அவை வெளியில வரும். இத நாம எக்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இந்த டயப்ரம் அப்படின்ற உதரவிதானம் தசை கான்ட்ராக்ஷன் மற்றும் ரிலாக்ஸேஷன் சுருங்கி விரிவதால தான் நம்ம சாதாரணமா சுவாசிக்கிறோம். நம்ம சுவாசிக்கும் போது காற்று ஃபேரிங்ஸ் மற்றும் லாரிங்ஸ் என்ற தொண்டை பகுதி வழியாக ட்ரக்கியா என்ற மூச்சு குழாயில போய் நுரையீரலுக்கு உள்ள போகும். இந்த லாரிங்ஸ் பகுதியில உள்ளதுதான் குரல் வளை, வாய்ஸ் பாக்ஸ். அதுல மடிப்புகள் போல இரு பக்கமும் உள்ள டிஷ்யூக்கள் தான் குரல் நாண்கள், அதாவது ஓக்கல் கார்ட்ஸ் அல்லது ஓக்கல் ஃபோல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். குரல் வளையில இரண்டு பக்கமும் உள்ள ஓக்கல் கார்ட்ஸ்க்கு நடுவுல காற்று வந்து போறதை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு சிறிய குறுகிய பாதை, அதாவது ஒரு கேப் இருக்கும். இதனுடைய பேர் தான் கிளாட்டஸ். இந்த கிளாட்டஸ் அப்படின்ற பகுதி தான் காற்று நம்ம சுவாச குழாயில எவ்வளவு வேகமா உள்ள போகணும் வெளியில வரணும் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. சோ காற்று இந்த கிளாட்டஸ் வழியாக உள்ள போயிட்டு வெளியில வரும்போது அந்த சமயத்துல அந்த பகுதியில இருக்கக்கூடிய டிஷ்யூக்கள்ல அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ் ஏற்படும். அதனால உருவாகக்கூடிய சத்தம் தான் நம்மளுடைய குரல். விக்கல் எதனால உருவாகுது? விக்கல் உருவாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில காரணங்கள்னால இந்த டயப்ரம் அப்படின்ற உதரவிதானம், இந்த தசை இருக்கு இல்லையா, அது தேவையில்லாம டக்குன்னு சுருங்க ஆரம்பிக்கும். சோ இந்த டயப்ரம் சுருங்கினாதான் நமக்கு காற்று வெளியில இருந்து உள்ள வருது. அது ஒரு இவ்வளவு நேரத்துக்கு ஒரு முறை தான் அப்படின்னு சொல்லி நடக்கும். ஆனா சில சமயம் என்ன ஆகும்னா நார்மலா நடக்கிற ஸ்பீடை விட இந்த டயப்ரம் ரொம்ப வேகமா டக்குன்னு சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்கும் போது நம்மளுடைய மார்பு தசைகள் விரிவடைந்து நுரையீரல் விரிவடையும். அப்போ வேக வேகமா வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய காற்று நம்மளுடைய சுவாச பகுதியை நோக்கி பாயும். சோ அப்படி வேகமா வரக்கூடிய காற்றுடைய அந்த அளவை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த கிளாட்டஸ் அப்படின்ற இந்த முடி மாதிரியான அமைப்பு என்ன பண்ணும்? டக்குன்னு மூடும். சோ அது மூடும் போது வெளியில இருந்து வரக்கூடிய காற்று அந்த கிளாட்டஸ் மேல படும். வேகமா படும்போது அப்ப உருவாகக்கூடிய அந்த சத்தம் தான் நாம விக்கும் போது உருவாகக்கூடிய அந்த சத்தம். இந்த நிகழ்வுகள் எல்லாமே வெறும் 35 மில்லி செகண்ட்லயே நடந்து முடிஞ்சிடும். சோ டயப்ரம் வேகமா சுருங்கி காற்று உள்ள இழுக்க முயற்சிக்குது. அதே சமயத்துல வெளியில இருந்து பிரஷரோட வர காற்றை உள்ள விடாம கிளாட்டஸ் பகுதி மூடிடுது. சோ இந்த ரெண்டு நிகழ்வுகளும் ஒரே சமயத்துல நடக்கிறதுனாலதான் அந்த விக்கல் அப்படின்ற அந்த சத்தம் ஏற்படுது. சோ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு விக்கும் போது அந்த சில வினாடிகள் நம்மளால சுவாசிக்க முடியாது. அதாவது காற்று நம்மளுடைய நுரையீரல் பகுதிக்கு வராது. விக்கல் ஒரு ரிதமிக்கலா, அதாவது ஒரு தாளத்துடன் கூடி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில தான் சாதாரணமா ஒருத்தங்களுக்கு உருவாகும். எதனால திடீர்னு இந்த டயப்ரம் சுருங்கி விரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்று, சில சமயம் நம்மளுடைய மூளை தவறுதலா நம்ம உடல்ல ஆக்சிஜனுடைய அளவு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கோ. சோ அந்த ஆக்சிஜனுடைய அளவை சமன்படுத்துறதுக்காக உடனே டயப்ரமுக்கு கட்டளையிடும். சோ வேக வேகமா நீ சுருங்கு, அப்பதான் வெளியில இருந்து காற்றை உள்ள இழுக்க முடியும், உடல்ல ஆக்சிஜனுடைய அளவை சமன்படுத்த முடியும் அப்படின்றதுதான். சோ அந்த கட்டளைக்கு ஏற்ப டயப்ரம் உடனே சுருங்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்துலதான் நமக்கு விக்கல் ஏற்படும். இரண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா, இந்த டயப்ரம் பகுதியிலையும்
நம்மளுடைய இரைப்பை பகுதியிலும் இருக்கக்கூடிய 2 முக்கியமான நரம்புகள். டயாஃப்ரம் தசையிலிருந்து மூளைக்கும், மூளையிலிருந்து டயாஃப்ரம் தசைக்கும் தகவல்களை எடுத்துட்டு வரப்போற வேலையை செய்யக்கூடிய நரம்புகளை ஃப்ரெனிக் நர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே போல நம்மளுடைய ஸ்டமக், இரைப்பையையும் மூளையையும் இணைக்கக்கூடிய நரம்புகள் தான் வந்து வேகஸ் நர்வ்ஸ். இந்த ஃப்ரெனிக் மற்றும் வேகஸ் நரம்புகள் தான் நாம சுவாசிக்கிறதுக்கு தேவையான மிக மிக முக்கியமான 2 நரம்புகள். இவை மூளைக்கு தகவல்களை எடுத்துட்டு போற அந்த பாதையில ஏதாவது தடைகள் இருந்தாலோ அல்லது அதுல தேவையில்லாம ஏதாவது ஒரு இரிட்டேஷன் ஏற்பட்டாலோ அந்த நரம்புகள் வந்து தூண்டப்பட்டு அந்த சமயத்துல விக்கல் ஏற்படும். எந்தெந்த சமயத்துல இந்த நரம்புகள் வந்து தூண்டப்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதற்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. சோ பல காரணங்கள்னால நமக்கு அதனால விக்கல் உருவாகுது. முதல்ல நாம உணவை வந்து அளவுக்கு அதிகமா வயிறு முட்டை சாப்பிடும் போது, சோ நிறைய உணவை நம்ம வயிறு முட்டை சாப்பிடும் போது என்ன ஆகும்னா வந்து நம்மளுடைய இரைப்பை, வயிறு இருக்கு இல்லையா, அவை வந்து விரிவடைந்து வயிற்றுக்கு மேல ஒட்டின மாதிரி இருப்பதுதான் அந்த உதரவிதானம், டயாஃப்ரம். சோ அந்த வயிறு பகுதி போய் டயாஃப்ரம் அப்படியே லைட்டா முட்டும். சோ முட்டும் போது அந்த டயாஃப்ரம்ல இருக்கக்கூடிய ஃப்ரெனிக் நரம்புகள் தூண்டப்பட்டு உடனே அது கான்ட்ராக்ஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணும், சுருங்கும். அப்போ வந்து நமக்கு விக்கல் ஏற்படும். இரண்டாவது காரணம், உணவை ரொம்ப ரொம்ப வேகமா சாப்பிடும் போது. சோ ரொம்ப வேகமா நாம வந்து மென்று ஒழுங்கா முழுங்காம அப்படியே கல்பிங் சொல்லுவாங்க இல்லையா, வேக வேகமா முழுங்கும் போது என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா உணவோட சேர்ந்து நிறைய காற்றையும் நாம அப்படியே விழுங்குவோம். சோ அந்த காற்று எல்லாமே போய் நம்மளுடைய இரைப்பையில நிறைய அப்படியே பலூன் மாதிரி இரைப்பையை பெருசாக்கிடும். சோ மறுபடியும் இரைப்பை சைஸ் பெருசாகி அது மேல இருக்கக்கூடிய டயாஃப்ரம்ல போய் மோதும். அந்த சமயத்துல நரம்புகள் தூண்டப்பட்டு விக்கல் ஏற்படும். அதே மாதிரி சாப்பிடும் போது பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க இல்லையா சில பேர். சோ அப்படி பேசிக்கிட்டே சாப்பிடும் போது நிறைய காற்று நம்ம உள்ள விழுங்குவோம். சோ அந்த சமயத்துல விக்கல் ஏற்படும். பபிள் கம், சிவிங்கம் சாப்பிடும் போது, சின்ன பசங்க வந்து பாத்தீங்கன்னா லாலிபாப், மிட்டாய் எல்லாமே வந்து சப்பி சப்பி சாப்பிடும் போது நிறைய காற்று வந்து இரைப்பைக்குள்ள போகும். சோ அந்த சமயத்துல விக்கல் ஏற்படும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்த உணவு குழாய், ஈசோஃபேகஸ் அப்படின்னு சொல்லுவோம், இதுக்கு பக்கத்துல தான் இந்த நரம்புகள் போயிட்டு வரக்கூடிய அந்த பாதை இருக்கு. சோ நம்ம அதிக காரமான, ரொம்ப ஸ்பைசியான உணவுகளையும் அதிக சூடான உணவுகளையும் நம்ம சாப்பிடும் போது அந்த உணவு பாதை வழியா அது போகும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வேகஸ் நரம்புகளையும் ஃப்ரெனிக் நரம்புகளையும் தூண்டி விட்டுரும். சோ அந்த சமயத்திலுமே வந்து விக்கல் ஏற்படும். நெஞ்சு எரிச்சல், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை இருந்தாலோ, அதிகமாக நிறைய மது அருந்துவதாலோ, சோடா அல்லது கேஸ் நிறைந்த குளிர்பானங்களை வேக வேகமா நிறைய குடிப்பதாலோ விக்கல் ஏற்படும். திடீர்னு உடல்ல ஏற்படக்கூடிய டெம்பரேச்சர் மாற்றங்கள்னால விக்கல் உருவாகும். சோ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நல்ல குளிரான இருக்கக்கூடிய ஒரு ஏசி ரூம்ல, ஆபீஸ்ல இருந்துட்டு டக்குன்னு நம்ம வெளியில வெயில்ல வரும்போது அந்த சமயத்துல விக்கல் உருவாகும். அதே மாதிரி நல்ல காரமான மசாலா நிறைந்த சூடான உணவை சாப்பிட்ட பிறகு, உதாரணத்துக்கு ஒரு பிரியாணி மாதிரியான ஒரு உணவை நல்லா சாப்பிட்ட பிறகு உடனே அதை சாப்பிட்ட உடனே நம்ம மிரிண்டா, ஒரு குளிரா ஒரு மிரிண்டாவோ பெப்சியோ அல்லது ஐஸ்கிரீமோ சாப்பிடும் போது, அதாவது சூடான உணவை சாப்பிட்டுட்டு அதன் பிறகு உடனே குளிர்ந்த உணவை சாப்பிடும் போது உடல்ல டெம்பரேச்சர் சேஞ்சஸ் ஏற்படும். அதனாலயுமே வந்து விக்கல் உருவாகும். சில பேர் பாத்தீங்கன்னா வந்து கழுத்தை ரொம்ப நீளமா உயரமா ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. சோ அந்த சமயத்திலுமே வந்து விக்கல் ஏற்படும். உதாரணத்துக்கு ஷேவிங் பண்ணும்போது நல்ல கழுத்தை தூக்கி இங்கெல்லாம் ஷேவ் பண்ணுவாங்க இல்லையா, சோ அந்த சமயத்துல, இல்லைன்னா வந்து மாத்திரை போடும்போது நல்ல வாயை திறக்கிறதுக்காக கழுத்தை மேல தூக்கி அப்போ வந்து மாத்திரை போடுவாங்க. சோ இப்படி கழுத்தை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும்போது இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஃப்ரெனிக் நரம்புகள் தூண்டப்பட்டு அந்த சமயத்திலுமே வந்து விக்கல் ஏற்படும். சோ இந்த மாதிரியான உடல் அளவுல ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்கள்னால விக்கல் ஏற்படுவதை நாம பிசிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இரண்டாவது வகையான காரணங்கள் பாத்தீங்கன்னா வந்து மனதளவுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இதை நாம இமோஷனல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது நார்மலா இருக்கும் போது திடீர்னு ரொம்ப சந்தோஷத்துல குதிக்கும் போது, எக்ஸைட் ஆகும் போது அந்த சமயத்துல விக்கல் ஏற்படும். சிலருக்கு சாதாரணமா இருப்பாங்க, டக்குன்னு எதையாவது பார்த்து பயந்துருவாங்க. சோ பயப்படும் போதும் விக்கல் ஏற்படும். அதே மாதிரி ரொம்ப கவலையா, ஸ்ட்ரெஸ்ஸா, மன அழுத்தத்துடன் இருக்கும் போதும் விக்கல் ஏற்படும். சோ இப்படி திடீர்னு நம்மளுடைய உடல் அளவிலோ அல்லது மனதளவிலோ ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால ஃப்ரெனிக் மற்றும் வேகஸ் நரம்புகள் தூண்டப்பட்டு அதனால உருவாகக்கூடியதுதான் விக்கல்.
அதை தவிர யாராவது நம்மள நினைச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் நமக்கு விக்கல் உருவாகுது அப்படின்றதெல்லாம் உண்மையே கிடையாது. சின்ன பிறந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, பச்சிளம் குழந்தைகள்ல இருந்து 1 வயது 2 வயது குழந்தைகளுக்கு வரைக்கும் இந்த விக்கல் அடிக்கடி ஏற்படும். இது குழந்தைகளுக்கு ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, குழந்தை வேக வேகமா பாலை குடிக்கும் போது பாலுடன் சேர்ந்து நிறைய காற்று விழுங்கும். ஸோ அந்த காற்று போய் இரைப்பையுடைய சைஸை பெரிதாக்கி அந்த இரைப்பை மேல இருக்கக்கூடிய அந்த உதரவிதானம் தசையில போய் மோதும். ஸோ அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு விக்கலை அது ஏற்படுத்தும். ஸோ இதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்னா குழந்தை ரொம்ப பசிச்சு கதறின பிறகு நம்ம பால் கொடுக்கறத விட அப்பப்போ நம்ம பால் கொடுத்துடணும். அப்போ அது நார்மலா ஸ்மூத்தா குடிக்கும். அதே மாதிரி பால் கொடுத்த பிறகு உடனே நாம முதுக தடவி விட்டுணும். அப்போ ஏப்பம் வெளியில வந்துடும். ஸோ அது ரிலாக்ஸ் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி செய்யணும். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ரொம்ப எக்ஸைட்மெண்டா சந்தோஷமா இருக்கும் போது அந்த சமயத்துல உணவை சாப்பிட்டாங்களோ பால் குடிக்கும் போது அவை விக்கலை தூண்டும். சோ அதை தவிர்க்கணும்னா குழந்தை விளையாடி கொண்டு இருக்கும் போது கண்டிப்பா பால் கொடுக்க கூடாது. கருவுல இருக்க குழந்தைக்கு கூட விக்கல் ஏற்படும். சோ ஒரு காரணம் பாத்தீங்கன்னா குழந்தை 28வது வார அந்த பிரெக்னன்சி பீரியட்ல கருவுல இருக்கும்போது எப்படி மூச்சு விடணும் அப்படின்ற பயிற்சியை அது எடுத்துட்டு இருக்கும். குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பனிக்குட திரவம் இருக்கு இல்லையா, ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட், அந்த திரவம் அதனுடைய நுரையீரலுக்குள்ள போகும். டயப்ரம் தூண்டப்பட்டு விக்கல் ஏற்படும். இதுவரைக்கும் நாம விக்கல் எப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த விக்கலை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாதாரணமா நிறைய பேர் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விக்கும் போது உடனே பயமுறுத்துவாங்க. சோ அவங்க பயந்துட்டாங்கன்னா விக்கல் நின்றுடும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரையை அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. சோ சர்க்கரையை நாக்குல போட்டு அது மெதுவா கரையறதுக்குள்ள விக்கல் நின்றுடும் அப்படின்னு சொல்லி அதை செய்வாங்க. சில பேரு எலுமிச்சை பழத்தை கடிக்க கொடுப்பாங்க. நாக்கு அப்படியே இழுக்கிறது, ஸ்லோவா நாக்கை இழுத்து விட்டா விக்கல் நின்றுடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தண்ணீரை கிளாஸ்ல எடுத்துட்டு கீழ் உதட்டின் வழியாக குடிச்சா விக்கல் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இது எதுவுமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாதது. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சா விக்கல் நிற்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு எந்த ப்ரூஃப்மே கிடையாது. ஆனா சில விதமான ட்ரிக்ஸ் இருக்கு. சோ ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த வகையான ட்ரிக்ஸை விக்கல் ஏற்படும் போது அவங்க மக்களுக்கு செஞ்சு அதோடைய ரிசல்ட்ஸை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா விக்கல் தொடர்ந்து ஏற்படும் போது நல்ல மூச்சை இழுத்து 20 வரைக்கும் எண்ணணும், அல்லது 20 செகண்ட் மூச்சை பிடிச்சு வைத்துக்கொண்டு அப்படியே ஸ்லோவா வெளியில விடணும். சோ இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய நுரையீரல் பகுதியில கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்கும். சோ அவை இந்த டயப்ரம் தசைகளை ரிலாக்ஸ் பண்ணும். சோ அப்ப விக்கல் நிற்கும். இரண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் பேக் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் பேக் கண்டிப்பா எடுக்கக்கூடாது. பேப்பர் பேக் எடுத்துக்கிட்டு அந்த பேப்பர் பேக்குள்ள காத்த மெதுவா உள்ள ஊதி மெதுவா வெளியில எடுக்கணும். ஸோ பேப்பர் பேக்குள்ள நம்ம வாய் சுத்தி டைட்டா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்யும் போதும் அந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு உள்ள நுரையீரல்ல நிரம்பி அப்போ அது அந்த டயப்ரம் தசைகளை ரிலாக்ஸ் பண்ணி அந்த இடத்துல விக்கலை நிக்க வைக்கும். அதே மாதிரி விக்கல் ஏற்படும் போது உடனே தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஆனா அது சாதாரண தண்ணீர் கிடையாதுங்க, ஐஸ் வாட்டர் குடிக்கணும். சோ விக்கல் ஏற்படும் போது குளிர்ந்த தண்ணீரை நம்ம உடனே வேகமா குடிக்கணும். சோ குடிக்கும் போது அந்த தண்ணீர் குளிர்ச்சி உள்ள போய் டயப்ரம்ல இருக்கக்கூடிய அந்த நரம்புகளுடைய இரிட்டேஷன், ஃப்ரெனிக் நரம்புகளுடைய இரிட்டேஷன் அதை ரிலாக்ஸ் பண்ணும். சோ அந்த சமயத்துல அது விக்கலை குறைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஐ பால் இருக்கு இல்லையா, சோ அந்த ஐ பால் கண்ணை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஐ பாலுடைய அந்த தசைகளை நம்ம ஸ்லோவா மசாஜ் பண்ணணும். சோ அதுவுமே விக்கலை குறைக்கக்கூடிய ஒரு வழி. கேக் ரிஃப்ளெக்ஸ் இன்டியூசிங் அப்படின்னு சொல்லுவோம். அது நிறைய பேர் செய்யறதுதான். ஒரு விரலை நம்ம வாய்க்குள்ள விட்டு அப்படியே வாந்தி வர மாதிரி அப்படியே தூண்டுறது இல்லையா, வேன்னு வரும். சோ இந்த மாதிரி வாந்தி வர மாதிரி நம்ம செய்யும் போது அந்த இடத்துல விக்கல் நிற்கும். அதே மாதிரி நல்ல தரையில உட்கார்ந்துக்கிட்டு முட்டிய நம்மளுடைய நெஞ்சு பகுதி வரைக்கும் நல்ல நெருக்கமா வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காரணும். சோ அந்த இறுக்கத்துல இந்த டயப்ரம் உடைய அந்த நரம்புகள் ரிலாக்ஸ் ஆகி அந்த சமயத்திலுமே விக்கல் குறையும். அதே மாதிரி இந்த டயப்ரம் தசை இருக்குல்ல நம்ம நெஞ்சு பகுதிக்கு கீழே, சோ இதை இப்படி நம்ம இப்படி குனிஞ்சு இப்படி லைட்டா இதுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது. சோ அப்படி ப்ரெஷர் கொடுக்கும் போது அந்த அங்க இருக்கக்கூடிய நரம்புகள் ரிலாக்ஸ் ஆகும். சோ இது விக்கலை கட்டுப்படுத்தும். சோ இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே ஆராய்ச்சியாளர்கள் மக்களுக்கு செய்து பார்த்து அவங்க சொன்ன ட்ரிக்ஸ் தான். ஆனா இதுலயுமே உறுதியா இதுதான் விக்கலை குணப்படுத்தும், இது செஞ்சா கண்டிப்பா போயிடும் அப்படின்னு சொல்லி எதுவுமே முடிவு எட்டப்படல. ஏன்னா சில பேருக்கு இந்த டெக்னிக்ஸ் பயன் தருது, சில பேருக்கு இது பயன் தரல.
இது ஏன் அப்படின்றதுக்கான காரணம் இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறதுனால இது வந்து பெருசா நமக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ப்ரொசீஜர் இல்ல இல்லையா? அதனால நீங்க ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு தான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த விக்கல்லையே மொத்தம் 4 வகைகள் இருக்குங்க. முதல்ல சாதாரணமாக ஏற்படக்கூடிய விக்கல், நார்மல் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இவை சில வினாடிகளோ அல்லது சில நிமிஷங்கள் வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு தானாக போயிடும். இரண்டாவது வகை ஹிக்கப் போட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது சில நிமிடங்கள் வரைக்கும் நீடித்து அதிகபட்சமா 2 நாள் வரைக்கும் இருக்கும். 2 நாளைக்கு அப்புறம் அந்த விக்கல் வந்து தானாக போயிடும். இப்படி சில வினாடிகள்ல இருந்து 2 நாட்கள் வரைக்கும் விக்கல் ஏற்பட்டு தானாக போயிடுச்சுன்னா அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா 3வது மற்றும் 4வது வகை இருக்கு. அதுதான் வந்து கொஞ்சம் பிரச்சனையானது. 3வது வகையான விக்கலை நம்ம பெர்சிஸ்டன்ட் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய விக்கல். இது 2 நாட்களுக்கு மேலேயும் 1 மாதம் வரைக்கும் தொடர்ந்து ஒருத்தங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். 4வது வகை இன்ட்ராக்டபிள் ஹிக்கப்ஸ், கையாள முடியாத விக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சிலருக்கு 1 மாதத்துக்கு மேலேயும் தொடர்ந்து பல வருடங்களாக விக்கல் இருந்து கொண்டே. இப்படி 2 நாட்களுக்கு மேல தொடர்ச்சியா விக்கல் இருந்தாலோ, தூங்கும் போதோ, சாப்பிடும் போதோ, மூச்சு விடும் போதோ விக்கல் ஏற்பட்டு அந்த சமயத்துல நெஞ்சுல இல்லைன்னா வயிற்று பகுதியில, தொண்டை பகுதியில ஏதாவது கனமா அழுத்துற மாதிரி நமக்கு உணர்வு இருந்தாலோ அந்த சமயத்துல கண்டிப்பா நீங்க மருத்துவர்கிட்ட போகணும். ஏன்னா இடைவிடாத நாள்பட்ட விக்கலுக்கு உடல்ல உள் உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய வேறு பிரச்சனைகள் கூட காரணமாக இருக்கலாம். சிலருக்கு இரைப்பை உணவு குழாயில ஏற்படும் பிரச்சனைகளான குடல் அழற்சி நோய், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது சாப்பிட்ட உணவோ இல்லைன்னா வயிற்றுல உள்ள ஆசிடோ அப்படியே ரிவர்ஸ்ல வரக்கூடிய பிரச்சனை. இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால நாள்பட்ட விக்கல் ஏற்படலாம். வேறு சிலருக்கு இஎன்டி பிரச்சனைகள்னால விக்கல் ஏற்படலாம். அதாவது குரல் வளை பகுதியில அழற்சி, தொண்டையில புண் ஏற்படுதல், கழுத்து பகுதியில கட்டியோ நீர் கட்டியோ காய்டர் வீக்கம் இருந்தாலோ விக்கல் ஏற்படும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா காதுடைய இயர் ட்ரம், செவிப்பறைன்னு சொல்லுவோம் இல்லையா, சோ அந்த பகுதியில ஏதாவது ஒரு முடி காதுக்குள்ள போய் அந்த இயர் ட்ரம் பகுதியை டச் பண்ணி உராய்வு ஏற்படுத்தி இரிட்டேஷன் உண்டு பண்ணுச்சுன்னா அந்த சமயத்திலுமே அவங்களுக்கு தொடர்ச்சியாக விக்கல் ஏற்படும். வேறு சிலருக்கு தொண்டை பகுதியில ஏதாவது முடி போயிடுச்சுன்னா அந்த முடி வந்து தொண்டையில இரிட்டேஷன் ஏற்படுத்தி தொடர்ச்சியான விக்கலையுமே வந்து ஏற்படுத்தும். நிமோனியா, ஆஸ்துமா அல்லது மூச்சு குழாய் அலர்ச்சி பிராங்கைட்டிஸ் இருந்தாலோ, பெரிகார்டைட்டிஸ் அதாவது இருதய சுவர்ல ஏதாவது டேமேஜோ வீக்கமோ இருந்தா இந்த மாதிரி நாள்பட்ட விக்கல் ஏற்படலாம். அல்லது மாரடைப்பு ஏற்படுவதற்கு முன்னாடியுமே வந்து விக்கல் வரும். நரம்பு மண்டலத்துல ஏதாவது இன்ஃபெக்ஷன், என்செஃபலைட்டிஸ், மெனிஞ்சைட்டிஸ் இது போல இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டாலோ, நரம்பு மண்டலத்துல கட்டிகள் இருந்தாலோ, பார்க்கின்சன் நோயாளிகளுக்குமே வந்து நாள்பட்ட விக்கல் ஏற்படும். அதே மாதிரி மூளைத்தண்டு பக்கவாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், பிரெயின் ஸ்டெம் ஸ்ட்ரோக். இந்த மாதிரி பக்கவாதம் ஏற்படுவதற்கு முன்னாடி கூட நாள்பட்ட விக்கல் ஒருத்தங்களுக்கு வரலாம். நாள்பட்ட சிறுநீரக நோய் இருந்தாலோ அல்லது சிறுநீரகங்கள் செயலிழந்து போனாலோ, உடல்ல எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் அதாவது கால்சியம் உடைய அளவு அதிகமாக இருந்தால் கூட தொடர்ச்சியாக விக்கல் ஏற்படலாம். அது ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி மயக்க மருந்து அனஸ்தீஷியா கொடுப்பாங்க இல்லையா, சோ அந்த ஜெனரல் அனஸ்தீஷியா கொடுத்த பிறகு அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக விக்கல் வந்து ஏற்படும். அதே மாதிரி ஸ்டீராய்டு மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களுக்கோ, கேன்சருக்கான கீமோதெரப்பி மருந்துகளை சாப்பிடக்கூடிய பேஷண்ட், சோ இவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த தொடர்ச்சியான விக்கல் வந்து ஏற்படும். சோ இப்படி ஒரு காரணம் 2 காரணம் கிடையாதுங்க, பல காரணங்கள் இருக்கு. உடல்ல வேற வேற உறுப்புகள் ஏதாவது பிரச்சனை இருந்தா இந்த 2 நாளைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த நாள்பட்ட விக்கல் வந்து ஏற்படும். சோ அதனால 2 நாள் வரைக்கும் நாம இந்த வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம் இதெல்லாம் செஞ்சு பார்க்கணும். அதற்கு மேல விக்கல் வந்து கட்டுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பா நீங்க டாக்டர் கிட்ட தான் போகணும். சோ டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் வந்து உங்களை முதல்ல ஹிஸ்டரி கேட்பாரு. அதாவது உங்களுக்கு எத்தனை நாளா விக்கல் இருக்கு, விக்கல் வந்து எப்பப்போ வருது, என்ன வேலை செய்யும் போது விக்கல் ஆரம்பிச்சது, சோ விக்கல் வந்து ஒரு ரிதமிக்கலா வருதா, அதாவது விட்டு விட்டு வருதா இல்ல கண்டினியூஸா வருதா, விக்கும் போது உடல்ல வந்து வேற எங்கேயாவது வலி ஏற்படுதா, உங்க குடும்பத்துல யாருக்காவது கேன்சர், டியூமர் கட்டிகள் இல்லைன்னா பக்கவாதம் வந்து இருக்கா, உங்களுக்கு ஏதாவது குடல் பிரச்சனையோ இல்ல சுவாச பிரச்சனையோ இருக்கா, ஏதாவது ஆபரேஷன் சமீபத்துல செஞ்சுக்கிட்டீங்களா, இப்ப ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரியான பல கேள்விகள் கேட்பாரு. அதன் பிறகு பிசிக்கல் எக்ஸாமினேஷன் செய்வாரு.
அதாவது கண் பார்வை சரியா இருக்கா, தொடும் உணர்வு சரியா இருக்கா, ஸோ எங்கெங்க தொட்டாங்க அப்படின்றத கரெக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியுதா, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அனிச்சை செயல். இப்படி கண்ணுக்கு முன்னாடி கையை கொண்டு வந்தா டக்குன்னு கண்ணு மூடுறோம் இல்லையா, இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். இதெல்லாம் சரியா வேலை செய்யுதா, உடல் வந்து ஸ்ட்ரெயிட்டா நிக்குதா, பாடி வந்து பேலன்ஸ்டா கோஆர்டினேட்டடா இருக்கா, இந்த மாதிரியான சில வகையான டெஸ்ட் எல்லாம் செய்வார். இது எதற்காகனா வந்து இந்த நரம்பு மண்டலம் எல்லாமே வந்து சரியா வேலை செய்யுதா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக. அதே மாதிரி தசையில எங்கேயாவது வலி இருக்கா, தசை தொனி அப்படின்னு சொல்லுவோம், மசில் டோன், இது வந்து சரியா இருக்கா அப்படின்றதுக்கான சில டெஸ்ட் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரியான பேசிக் செக்அப்லாம் பண்ண பிறகு டாக்டருக்கு தெரிய வரும் இது ஏதோ உடலுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இல்ல, வேற ஏதாவது ஒரு காரணம் அதனாலதான் விக்கல் வருது அப்படின்னா இந்த விக்கலை கட்டுப்படுத்துவதற்கான ஃபர்ஸ்ட் லைன் ட்ரக் இருக்கு. கிளார்ப்ரோமாக்சின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மருந்தை ஒரு 2 வாரம் எடுத்துக்க சொல்லுவாங்க. ஆரம்பத்துல குறைந்த டோசேஜ்ல தான் கொடுப்பாங்க. ஸோ 2 வாரம் எடுக்கும் போதே 80% மக்களுக்கு இந்த மருந்து வேலை செய்யும், விக்கல் வந்து குணமடைந்துடும். அதே போல தசைகளை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மருந்துகளான பேக்லோஃபன், ஆன்டி சீஜர் மருந்துகள், இல்லைன்னா சில சமயத்துல ஏதாவது இன்ஃபெக்ஷன்னால இந்த மாதிரி ஏற்படுது அப்படின்னு நினைச்சாருன்னா ஆன்டிபயோட்டிக் மருந்துகள், வலி நிவாரணி மருந்துகள் இப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து ஆரம்பத்துல மருந்துகளை கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி 1 வாரம் 2 வாரம் மருந்துகளை எடுத்துக்கொண்ட பிறகும் அதுல எந்த முன்னேற்றமே ஏற்படல, விக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மறுபடியும் டாக்டர் கிட்ட போகணும். டாக்டர் உங்களுக்கு பிளட் டெஸ்ட், எக்ஸ்ரே, ஸ்கேனிங் இதெல்லாமே வந்து எழுதி கொடுப்பாரு. ஸோ முதல்ல பிளட் டெஸ்ட்ல நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா உடல்ல குளுக்கோஸ் உடைய அளவு எவ்வளவு இருக்கு, கிரியேட்டினுடைய அளவு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி தெரியும். ஸோ நம்மளுடைய கிட்னி சரியா வேலை செய்யலைன்னா இந்த கிரியேட்டினுடைய அளவு வந்து அதிகமாகும். ஸோ அந்த பிளட் டெஸ்ட்ல வந்து கிட்னில ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ரே எடுக்கும் போது நெஞ்சு பகுதியில இந்த டயாஃப்ரம் எல்லாமே வந்து அந்த பொசிஷன் எல்லாமே பார்க்கலாம். இந்த நரம்புகள் ஃப்ரெனிக் நர்வ், வேகஸ் நர்வ் இதுலலாம் ஏதாவது பாதிப்பு இருக்கா, ஏதாவது உறுப்புகள் வந்து அதை அழுத்துதா, அதுல ஏதாவது தடைகள் இருக்கா அப்படின்றத நம்ம ஸ்கேனிங் மூலமாக கண்டுபிடிக்கலாம். ஸோ எக்ஸாக்டா நமக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியணும்னா எக்ஸ்ரே, ஸ்கேனிங் இதுதான் வந்து ஒரே வழி. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு குடல்ல ஏதாவது பிரச்சனை அதனாலதான் இந்த மாதிரி விக்கல் ஏற்படுது அப்படின்னா எண்டோஸ்கோபி டெஸ்ட் செய்ய சொல்லுவாங்க. ஸோ எண்டோஸ்கோபி செஞ்சாங்கன்னா எதனால இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். மூளையில இல்லைன்னா நரம்புல ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி நினைச்சாருன்னா எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு எழுதி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டாக்டர் வந்து முதல்ல என்ன அனலைஸ் பண்றாரோ அதை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த ஸ்கேனிங் எல்லாமே, பிளட் டெஸ்ட் எல்லாமே எழுதி கொடுப்பாரு. ஒரு சாதாரண விக்கலுக்காக பிளட் டெஸ்ட், ஸ்கேனு, எக்ஸ்ரேன்னு சொல்லி நிறைய காசு பிடிங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்படி கிடையாதுங்க. அதற்கான அடிப்படை காரணம் என்ன, உடல்ல வேற உபாதைகள், வேற நோய்கள்னால இது வருது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு இந்த மாதிரியான டெஸ்ட் முடிவுகள் வந்து கண்டிப்பாக தேவை. ஒருவேளை நரம்புகள்ல இல்ல மூளையில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களை வந்து டாக்டர் வந்து ஒரு நியூராலஜிஸ்ட போய் மேல் சிகிச்சைக்காக பாக்குறதுக்காக ரெஃபர் பண்ணுவாரு. இல்லைன்னா உங்களுக்கு குடல்ல தான் ஏதாவது பிரச்சனைனா நீங்க வந்து ஒரு கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட போய் பார்க்கணும். நுரையீரல் பிரச்சனைனா பல்மனாலஜிஸ்ட போய் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி உங்க முதல்ல நீங்க போற டாக்டர் வந்து என்ன அடிப்படை பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா மேல் சிகிச்சைக்காக நீங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட தான் கண்டிப்பா போகணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாள்பட்ட விக்கலுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து செய்யப்படுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதமான டெஸ்டும் செஞ்சுட்டோம், எல்லா விதமான மருந்து மாத்திரையும் சாப்பிட்டுட்டோம், ஆனாலும் விக்கலுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, தொடர்ச்சியா விக்கல் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கடைசி ஆயுதமா இந்த ஃப்ரெனிக் நர்வ் சர்ஜரி அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அதாவது இந்த டயஃப்ரம்ல இருந்து மூளைக்கு சிக்னல் எடுத்துட்டு போற அந்த ஃப்ரெனிக் நரம்புகள் இருக்கு, அதுல வந்து சில மருந்துகளை இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து அவை டெம்பரவரியா வேலை செய்யறது வந்து ஸ்டாப் பண்ணிடும், தற்காலிகமா தடுத்து வைக்கப்படும். அப்போ அவங்களுக்கு வந்து விக்கல் வந்து நிற்கும். இது ரொம்ப ரொம்ப அரிதாக செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறைதான். விக்கலை பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலான சயின்ஸ் இன்சைட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.